நம்ம செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ், நான் ஒருவன் ஒரு பாவத்தை செஞ்சா அதனுடைய முசீபத்தை முழு உலகத்துக்கும் அளிக்க செய்வான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சுப்ஹானல்லாஹ் தூங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அவருடைய மகன் ஹாம் வந்து பார்த்தா, பாப்பா தூக்கத்துல தானே கொஞ்சம் சாரம் கொஞ்சம் அங்கலைக்கு போயிருக்குது. இதெல்லாம் பார்த்தா கை தட்டி சிரிச்சிட்டு அடுத்த சகோதரன் யாபீஸ கூப்பிட்டா, இங்க பாட்டா வாப்பா பாரு, வாப்பா எப்படி இருக்கிறார் என்று சொல்லி பாரு. சுப்ஹானல்லாஹ். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, யாபீஸ் வந்து பார்த்தா, யாபீஸும் வந்து சிரிச்சா. மூணாவதாக ஷாம் வந்து கொஞ்சம் சாரத்தை மறைச்சுட்டா சாரத்தால். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எழும்பி அல்லாஹ் வஹிய அறிவிச்சு கொடுக்கிறான், இப்படித்தான் உங்க குழந்தைகள் இவ்வாறு செய்து விட்டார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எழுப்பின நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அந்த ஹாமை பார்த்து சொன்னாங்க, நீ என்னை கேவலப்படுத்தியதை போல் அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவானா. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அந்த பதுஆ ரோஜா பூ போல இருந்த அந்த ஹாம் சுப்ஹானல்லாஹ் ஹபஷியாக மாறினான். மூக்கு சப்பையாகி, மூஞ்செல்லாம் கருத்து, முடிகள் எல்லாம் சுருண்டு ஹபஷியை போல ஆகிறான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, கிதாபுகள்ல எழுதுறாங்க, வயத்தவல்லது மின்ஹுல் ஹபஷா வல் ஹிந்துஸ்தான். இந்த ஹாமில் இருந்து தான் அல்லாஹ் ஹபஷா, கென்யா, கம்பா, கானா இந்த 4 ஊர்களையும் இந்த ஹாமில் இருந்து தான் அல்லாஹ் உருவாக்கினார். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அது மட்டும் இல்ல, பங்களாதேஷ், இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த 3 நாடுகளும் இந்த ஹாமில் இருந்து உருவாகினவர்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அரபி போல இருக்க வேண்டிய நம்ம அவன் செஞ்ச பாவத்தாலே அல்லாஹ் அவசாகாரம் போல இல்லாம இப்படி செய்ய அல்லாஹ் ஆக்கினானே, அல்ஹம்துலில்லாஹ். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அவன் செஞ்ச பாவம் அவன் தலையை மட்டும் சுத்தல்ல, கியாமத்து வரை அத்துணை மனிதர்களை சுத்துது அந்த ஆம் செஞ்ச பாவம். சகோதரர்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, மனிதன் செய்யக்கூடிய பாவம், மனிதனுடைய அட்டூழியம், இதால பூமி நடுக்கம், சுனாமி. இன்னைக்கு நிறைய பேருக்கு சுனாமியை மறந்துட்டாங்க. சுனாமி மறக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. சுனாமி அதற்கு பேர் வச்சு ஜப்பான்காரன், அவன் எது சொன்னாலும் சரியா தான் செய்வான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சுனாமி, சூனா நாவண்ணா மானா, சூனா சுஹதாக்கள், யாரெல்லாம் சுஹதாக்களாக ஆக வேண்டுமோ அவர்களெல்லாம் சுஹதாக்களாக போயிட்டாங்க. யாரெல்லாம் நாசமாகணுமோ நாவண்ணா அவங்கெல்லாம் நாசமாகி போனாங்க. மிஞ்சி இருக்கிறவங்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம செய்யக்கூடிய பாவம் இந்த சுனாமி, அயரினா, அதிரினா போன்ற பெரும் பெரும் அனல் காற்றுகள், முசீபத்துகளை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். இந்தோனேஷியாலே சமீபத்திலே வந்துச்சா இல்லையா? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு அழிவா எப்ப பார்த்தாலும் இந்தோனேஷியா அழியுது. இந்த பூகம்பம், அந்த பூகம்பம், அந்த காற்று. சுப்ஹானல்லாஹ். ஏன்? முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடு, ஆனா விபச்சாரம் பரவி இருக்குது. மேலான பெரியார்களே, அல்லாஹ்வுடைய சோதனை, அல்லாஹ்வுடைய முசீபத்து வந்து சேருது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எந்த பாவமும், நாம் செய்யக்கூடிய எந்த பாவமும் அது லேசானது.